வணக்கம் கோவை அவுட்டோர்ஸ். ஆலியார்லேருந்து வால்பாறைக்கு நைட் 1 மணிக்கு பைக்கில் ட்ராவல் பண்ணி போனால் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். கூடயே வால்பாறைக்கு வர சுற்றுலா பயணிகளுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பாக ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்லேருந்து சொல்லியிருக்காங்க. அதையும் இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் நம்ம வீடியோ இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலில் போட்டிருக்க மற்ற வீடியோஸை ஒரு கிளான்ஸ் பார்த்துட்டு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடயே அந்த பெல் நோட்டிஃபிகேஷன் ஆளில் போட்டுக்குங்க. இப்போ வாங்க இந்த வீடியோவில் என்ன இருக்குன்னு பார்க்கலாம். பொள்ளாச்சியிலிருந்து ஆலியார் வழியாக வால்பாறைக்கு நைட் டைமில் ட்ராவல் பண்ணி போகிறது கண்டிப்பாக ஒரு த்ரில்லிங்கான அனுபவமாக இருக்கும். நீங்கள் நிறைய தடவை போயிருப்பீங்க. நானே நிறைய தடவை போய் வீடியோஸ் எல்லாம் எடுத்து கூட போட்டிருக்கேன். அதாவது நம்ம நைட்டில் செக் போஸ்ட்டில் கிராஸ் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா நமக்கு சொந்தக்காரங்களோ மற்ற என்ன தேவைங்கிறத ஒரு வேலிடான ரீசன் சொன்னால் முதல்ல ஓப்பன் பண்ணி விட்டுட்டு இருந்தாங்க. இப்போ பார்த்திங்கன்னா அப்படி கிடையாது. சாயந்தரம் 6 மணிலேருந்து காலையில் 7 மணி வரைக்கும் சுற்றுலா பயணிகளுக்கு மட்டும் தடை வச்சுருக்காங்க. அது என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, யானைகளோட இடம்பெயர்ச்சி காலங்கிறதுனால அதிக அளவில் நைட் நேரத்தில் ரோட்லேயே நிற்கிறதுனால செக் போஸ்ட்டை க்ளோஸ் பண்ணுறாங்க. இது சுற்றுலா பயணிகளுக்கு மட்டும்தான். உள்ளூர் மக்கள் எப்போ போல் போயிட்டு வந்துக்கலாம். அவங்களுக்கு எந்த தடையும் கிடையாது. எதனாலன்னு சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, இப்போ வால்பாறைக்கு ஒரு 10 மணிக்கு ரூம் புக் பண்ணுறாங்கன்னா அவங்க நைட் டைமில் தான் இந்த ரோட்டில் ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்குது. அதனால் அதிகமாக மனித விலங்குகள் மோதல் நடக்கிறதுனால இந்த ஸ்ட்ரிக்ட் பண்ணியிருக்காங்க. இப்போது இந்த நியூஸ் கோவை மாவட்ட செய்திகளில் நியூஸ் பேப்பரில் வந்திருந்தது. அதனால தான் நான் உங்களுக்கு ஒரு வீடியோவை மேக் பண்ணி இந்த இன்ஃபர்மேஷனும் சொல்லிடலான்னு சொல்லி இந்த வீடியோ நான் போட்டேன். இப்போ நாங்கள் போன ட்ரிப் பார்த்திங்கன்னா செப்டம்பர் 1 அப்புறம் போனது கிடையாது. அதுக்கு முன்னாடியே போனது. வெளியூர்லேருந்து வர சுற்றுலா பயணிகளுக்கு இந்த ஆலியார் செக் போஸ்ட்டில் என்ன நடக்குது அப்படிங்கிறது தெரியாமல் இருந்ததுன்னா இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்குங்க. நம்ம கோவை மாவட்ட செய்திகள் நியூஸ் பேப்பரில் என்ன போட்டிருக்காங்க அப்படிங்கிறத நான் அப்படியே ஒரு கிளான்ஸ் படிக்கிறேன். அப்படியே கேளுங்க. உள்ளூர் மக்கள் வழக்கம் போல் எப்போது வேண்டுமானாலும் சென்று திரும்பலாம். விதிகளை பின்பற்றி பாதுகாப்புடன் செல்வதால் அவர்களுக்கு எந்தவித தடையும் கிடையாது. அதேபோல் விடுதிகளில் தங்கியிருக்கும் சுற்றுலா பயணிகள் அவசர தேவையாக இருந்தால் மட்டுமே வால்பாறையிலிருந்து ஆலியார் நோக்கி செல்ல அனுமதிக்கப்படுவர். இரவு நேரத்தில் ஆலியார் சோதனை சாவடியில் இருந்து மலைப்பாதை வழியாக வால்பாறை நோக்கி செல்லும் சுற்றுலா பயணியருக்கு மட்டும் தற்காலிகமாக தடை விதிக்கப்பட்டுள்ளது. இதன் வாயிலாக நள்ளிரவு மற்றும் அதிகாலை நேர பயணத்தை குறைத்து மனித விலங்கு மோதலை தடுக்க முடியும். இப்படி தான் அவங்க சொல்லியிருக்காங்க. அதனால் வெளியூர்லேருந்து வர சுற்றுலா பயணிகள் இந்த செக் போஸ்ட் டைமிங்ஸ் தற்காலிகமாக தடை இருக்கிறத தெரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் உஷாராக அதுக்கு தகுந்த மாதிரி வந்துக்குங்க. சரி, இப்போ நம்ம இந்த வீடியோக்கு வருவோம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நைட் டைமில் ட்ராவல் பண்ணாலும் வழக்கம் போல் நமக்கு பெருத்த ஏமாற்றம் தான். எந்த ஒரு வைல்டு அனிமல்ஸும் ஸ்பாட் ஆகலை. நிறைய பேர் கமெண்ட்டில் சொல்கிறீங்க, எப்போ பார்த்தாலும் ரோடை மட்டும்தான் காட்டிட்டுருக்கிற, எப்போ தான் யானை காட்ட போவேன்னு. யானை ரோட்டில் நிற்கிறதோ இல்லை ரோடு ஓரமாக நிற்கிறதோ நம்ம அது போகிற நேரத்துக்கு இருந்தால் மட்டும்தான் பார்க்க முடியும். 90% அது ரோட்லேயே இருக்காது. அது உங்களுக்கே தெரியும். அந்த நேரத்தில் அது கிராஸ் ஆகி போகும்போது நம்மளும் அந்த நேரத்தில் ட்ராவல் பண்ணி போனோம்னா நம்ம பார்க்க முடியும். கண்டிப்பாக நான் ட்ராவல் பண்ணி போகும்போது இருக்கிற யானையோட, அதாவது யானைகள் நம்ம கண்களுக்கு தென்பட்டுச்சுன்னா நான் கண்டிப்பாக அதை அந்த வீடியோவில் வைக்கிறேன். ஆனால் இதுக்கு முன்னாடி நாங்கள் வேறு சிச்சுவேஷனில் ட்ராவல் பண்ணி போனப்போ நாங்கள் யானை எலிஃபெண்ட் எடுத்ததெல்லாம் நாங்கள் வீடியோவில் வச்சுருக்கேன். அது கரெக்டாக கோர்வையாக வீடியோவில் கொண்டு வர முடியாதுங்கிறதுனால அந்த கிளிப்பெல்லாம் நான் போடாமல் இருக்கேன். உங்களுக்கு வேணும்னா அந்த கிளிப்பெல்லாம் ஆட் பண்ணி தனியாக ஒரு 10 நிமிஷத்துக்கு ஒரு வீடியோ நான் வைக்கிறேன். அது இங்கே கிடையாது. ஆனைக்குளம், திம்பம் அந்த மாதிரி எல்லாம் எடுத்தது. அது நான் தனியாக அந்த எலிஃபெண்ட்டோட ஃபுட்டேஜ் அப்புறம் நாங்கள் ட்ராவல் பண்ணது மட்டும் தனியாக கிளிப் ஆட் பண்ணி நான் உங்களுக்கு ஒரு வீடியோவை போடுறேன். ஏன்னா மஞ்சூர் ரோட்டில் நைட் டைம்லேயும் பார்த்துட்டோம். ஏகദേശம் எல்லா ரோட்லேயும் நைட் ட்ராவல் பண்ணி பார்த்துட்டோம். நமக்கு எதுவுமே இது வரைக்கும் எலிஃபெண்ட்டுன்னு சொல்லி சைட் ஆனதுன்னு பார்த்திங்கன்னா ஒரு சில இடங்களில் மட்டும்தான். ஏகദേശம் பல இடத்துல நாங்கள் வெறும் கையோட திரும்பின மாதிரி தான் இருந்திருக்குங்க. அதனால் புரிஞ்சுக்குங்க, நம்ம ட்ராவல் பண்ணி போகிறது ஒரு வித்தியாசமான ஒரு முயற்சி தான். அதில் கிடைச்சா மட்டும்தான் நமக்கு அது ஒரு பலன். இல்லைன்னா நம்ம அதை வேஸ்ட் பண்ண முடியாது. அதனால தான் நான் உங்களுக்கு அந்த வீடியோஸ் எல்லாம் நான் போஸ்ட் பண்ணிட்டு வரேன். நாங்கள் இந்த மாதிரி ட்ராவல் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. நான் பேசுகிறத இங்கேயே முடிச்சுக்கிறேன். இந்த நைட் ரைடு வீடியோஸ் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதே மாதிரியே நான் சொன்ன இன்ஃபர்மேஷனும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் அதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்ததாக ஒரு சூப்பரான ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.